சார் வணக்கம் சார். வணக்கம் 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 சொல்லுங்க. என்னோட பேர் வந்து உமாமேஸ்வரி. என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு 8 வருஷமா வீசிங் இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே வந்துட்டே இருக்கு. நெபுலைசர் வைக்கிறீங்களா? ஆமாங்க சார், நெபுலைசர் தான் வச்சு சொல்லியிருந்தாங்க. சரி, எனக்கு அது முடிஞ்ச வரையும் அதை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ எதாச்சும் உங்க பார்த்தேன். கண்டிப்பாக அவருக்கு வந்து மலச்சிக்கல் முழுமையாக இருக்கும். ஆமாங்க சார். சரியா ஒண்ணுமே நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. நீர் காய்கறிகள் மிக அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர் காய்கறிகள் என்னன்னா சொரக்காய், பீக்கங்காய், கோவக்காய், வெண்பூசணி, புடலங்காய், இந்த மாதிரி உணவுகள் வந்து நீங்க நிறைய எடுத்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பழங்கள்ல திராட்சை பழம் மிக அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கொட்டை உள்ள திராட்சை, பட் அதுலயுமே இப்ப நிறைய டூப்ளிகேட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. கரெக்டா பார்த்து நான் சாதாரணமான திராட்சை பழம் நிறைய எடுத்துக்கணும். சீதா பழம் வந்து சளியை வெளியேற்றுவதில் அதை விட ஒரு சிறப்பான ஒரு பழம் வந்து உலகத்திலே கிடையாது. ஆரம்பத்தில் சீத்தாப்பழம் சாப்பிடும்போது சளி பிடிக்கிற மாதிரி தெரியும். அது சளி பிடிக்கிறது இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சளியை வெளியேற்றுவதற்காக நம்ம உடம்பு முயற்சிக்கும் பொழுது அது வந்து உடம்புல சளி வரும்போது தெரியும். இந்த பழங்களை மிக அதிகமா எடுத்து சொல்லுங்க. மலச்சிக்கல் எல்லாம் பார்த்து சொல்லுங்க. இரவு சீக்கிரம் தூங்க சொல்லுங்க, சரியாயிரும்.